ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு Ulagam. இன்றைக்கி நம்ம கொழுக்கட்டை செய்ய போகிறோம். விநாயகர் சதுர்த்திக்கு கொழுக்கட்டை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. கொழுக்கட்டைக்கு தேவையான பொருட்கள்: பச்சரிசி மாவு 1 கப்பு எடுத்திருக்கேன், வெல்லம், வெல்லம் 1 கப்பு, கடலைப்பருப்பு, தேங்காய், ஏலக்காய் பவுடர் பூர்ணத்துக்கு. கடலைப்பருப்பு பூர்ண கொழுக்கட்டை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு கப்பு வெல்லம் போட்டிருக்கோம். இதில் நம்ம ஒரு சின்ன ஸ்பூனு தண்ணி ஊற்றிருக்கிறோம். இன்னும் கொஞ்சம் 1 ஸ்பூன் தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ரொம்ப ஊற்றக்கூடாது, போதும். இது நல்லா கரையிட்டோம். கடலைப்பருப்பு பாதி வேக்காடு வெந்திருக்கு. இதை நம்ம மத்து வச்சு அப்படியே நசுக்கிக்கலாம். மத்து வச்சு இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக நசுக்கினாவே பாதி பாதியாக உடஞ்சிரும். மத்து வச்சியே அப்படியே நசுக்கி வச்சுக்கலாம். பருப்பு மத்து வச்சு நல்லா மசிச்சு வச்சுருக்கோம். வெல்லம் சூடான உடனே இதில் போட்டு தேங்காய் துருவல் போட்டுக்கலாம். வாங்க, வெல்லத்தை நம்ம வடிகட்டிக்கலாம். எல்லாம் காஞ்சிச்சு, நம்ம வடிகட்டிக்கலாம். இது மேலேயே தேங்காயும் போட்டுக்கலாம். தேங்காயும் அது மேலே போட்டுக்கலாம். தேங்காய் துருவல். அதை நல்லா கிண்டி விட்டுக்கலாம். அது மேலேயே இந்த பருப்பையும் போட்டுக்கலாம். ஏலக்காய் பவுடர் கொஞ்சம் போட்டுக்கலாம். இது ஒரு 2 நிமிஷம் சுருண்டு வரட்டும். பூர்ணம் நல்லா வந்துருச்சு பாருங்க, சுருண்டு வந்துருச்சு. சூப்பராக சுருண்டு வந்துருக்கு. இதை நம்ம ஆற விட்டுட்டு மாவில் வச்சு கொழுக்கட்டையை வச்சுக்கலாம். இது கொஞ்சம் ஆறட்டும். நம்ம 1 கப்பு மாவையும் இப்போது மாவு பசையத்துக்கு போட்டுக்கலாம். தண்ணியில் கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றிக்கலாம். தண்ணி சூடாயிடுச்சு. மாவுக்கு மேல் மாவுக்கு ஒரு சிட்டிகை உப்பு போட்டுக்கலாம். ஒரு 2 சிட்டிகை உப்பு போட்டுக்கலாம், இல்லைன்னா சப்புன்னு இருக்கும்.
இப்போ நம்ம தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி மாவு பிசைஞ்சிக்கிறோம். மாவை நல்லா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா உருண்டையாக பிசைஞ்சிக்கலாம். மாவு நல்லா சாஃப்டாக பசிச்சிருக்கிறோம். இப்போ நம்ம இதை ஒரு இலையில் சின்ன சின்ன உருண்டையாக எடுத்து தட்டிக்கலாம். இலை இல்லைன்னா நம்ம பால் கவரு, பிளாஸ்டிக் கவரு எடுத்து கொஞ்சம் எண்ணெய் தடவிட்டு ஒரு உருண்டை நல்லா உருட்டி நல்லா தட்டிக்கணும். நல்லா ரவுண்டாக தட்டிக்கணும். இதுமாதிரி ரவுண்டாக தட்டிக்கணும். பூர்ணத்தை ஒரு ஸ்பூனில் கொஞ்சம் எடுத்து வச்சு அப்படியே முடிக்கலாம். அவ்வளோதான். இது அப்படியே இட்லி பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி துணி போட்டு வச்சுருக்கோம். அதில் நம்ம அப்படியே வச்சிடலாம். திருப்பியும் அடுத்ததுக்கும் கொஞ்சம் எண்ணெய் தடவிட்டு நம்ம கொழுக்கட்டை எவ்வளோ பெருசாக தட்டுறோமோ அவ்வளோ பெருசு பூர்ணம் வச்சுக்கலாம். அவ்வளோ பூர்ணம் வச்சுக்கலாம். அவ்வளோ இதே மாதிரியே எல்லாத்தையுமே நம்ம தட்டி வச்சுக்கலாம். சூப்பராக விநாயகருக்கு பிடிச்ச பிடி கொழுக்கட்டை, பூர்ண கொழுக்கட்டை வெந்துட்டுருக்குது. வெந்ததுக்கப்புறம் பார்க்கலாம். இதை நம்ம இப்போ மூடி வச்சிடலாம். அஞ்சு நிமிஷம் கழித்து பார்க்கலாம். வாங்க கொழுக்கட்டை வெந்துருச்சான்னு பார்க்கலாம். சூப்பராக கொழுக்கட்டை வந்துருச்சு. இப்போ நம்ம எடுத்து தட்டில் போட்டுக்கலாம். சூப்பரான கடலைப்பருப்பு பூர்ண கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இது மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.